ஹலோ டைம் ட்ராவலர்ஸ். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா ஒரு சூப்பரான இடத்துக்கு போகிறோங்க. இந்த இடத்த பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எக்ஸைட் ஆகிடுவீங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னா நம்ம பெங்களூர்லேருந்து ஒகேனக்கல் போகிற ரூட்டில் தான் இருக்குது. கண்டிப்பாக ஒகேனக்கல் போகிறவங்க இந்த ரூட்டை ட்ரை பண்ணலாம். சூப்பரான இடங்க. இந்த இடம் வந்து ரொம்ப பழமையான இடம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஊட்டி கொடைக்கானல் போயிருப்பீங்க, அதை விட ஒரு படி மேலேன்னு சொல்லலாம். இங்கே வந்து பாருங்கள், சூப்பரான இடம், எல்லாமே அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இதுக்கான ரூட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் பெங்களூர்லேருந்து வரும்போது ஒசூர் வந்து ஒசூர்லேருந்து தேனிக்கோட்டை வழியாக அஞ்செட்டி ரூட்டில் போகும்போது இந்த மஞ்சு மலை வருது. அவ்வளோதாங்க, இதுதாங்க அந்த ஸ்டாப். இங்கேருந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக தாங்க இருக்கும். இதுதான் அந்த போகிறதுக்கான ரூட்டு. நம்ம இதே ரூட்டு தான், ஆனால் ரொம்ப லென்த்தியாக தான் போகும். ஆனால் பைக் ரைடர்ஸுக்கு வந்திங்கன்னா உங்களுக்கு சொர்க்கம் மாதிரி சத்தியமாக சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். சூப்பராக போகிறதுக்கான வழி, எல்லா வழியுமே இதில் இருக்குது. என்ன ஒன்று கொஞ்சம் பார்த்து ட்ரை பண்ணணும். ஏன்னா போகிறவங்களுக்கு இதே ரூட்டு தான், வரவங்களுக்கு இதே ரூட்டு தான். ஸோ அதனால் பார்த்து ட்ரை பண்ணுவாங்க வரவங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வில்லேஜ் தாங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே விவசாயம் தான் பண்ணுறாங்க. இங்கே எல்லாருமே விவசாயம்தான். என்ன ஒன்று, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி மொபைலில் டவர்லாம் கிடைக்காது. இந்த மாதிரி இடத்த ரசிக்கலாம் நல்லா. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு தொல்லை ஒழிஞ்ச மாதிரி இருக்கும். டவருன்றது எங்கன்னா ஒரு இடத்துல தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணுறத பற்றி திங்க் பண்ணாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். வேலை எல்லாமே ஃபார்மிங் தாங்க, ஃபார்ம் தான். கேழ்வரகு நிறைய விதைக்கிறாங்க. ஏன்னா களி, இங்கே முக்கிய உணவே களி சாப்பிட்றாங்க. ஸோ அதுக்காக ஃபுல்லாக கேழ்வரகு அதிகமாக ஃபார்மிங் பண்ணுறாங்க. அடுத்ததாக கொஞ்சம் நல்லா இருக்கிறவங்க வந்து ரோஸ் செடி வைக்கிறாங்க. ஒசூரில் வந்து ரோஸ் பண்ணுற மாதிரி இங்கேயும் பண்ணுறாங்க. அடுத்து பாருங்கள், நம்ம இந்த ஊட்டி கொடைக்கானலில் போனோங்களா, அந்த ஸ்டெப்பாக இருக்கும் பார்த்திங்களா, மலைங்க ஃபுல்லாக ஃபார்ம் பண்ணுவாங்க பார்த்திங்களா, டீ காஃபி அந்த மாதிரி இடமும் இருக்குது. பட் இங்கே அந்த மாதிரி டீ காஃபி எதுவும் பண்ணுறதில்ல. பாருங்கள், லுக் அட் திஸ். பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆலமரம் பாருங்கள். செம்ம பெருசுங்க. எத்தனை வருஷமாக இருக்குன்னு தெரியல, ஆனால் ரொம்ப பெரிய ஆலமரங்க. ரொம்ப பழமையான மரம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய இடத்துல ஆலமரம் நிறைய இருக்குங்க இந்த ஏரியாவில். ஆலமரம் அண்டு பலாமரம் எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம எங்கே பார்த்தாலும் வெறும் பழக்காய்களாக பார்க்கலாம், பழப்பழமாக தான் இருக்குது.
எல்லாமே வில்லேஜ் தாங்க. எல்லாமே இந்த சொல்கிற சுத்தமான காற்றை சுவாச்சிட்டு சுத்தமான உணவை சாப்பிட்டுட்டு நல்ல ஆரோக்கியமாக இருக்காங்க. இந்த மாதிரி இடத்துல இருந்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். பாருங்கள், ஆடு மாடுகள் ஃபுல்லாக இங்கே வந்து ஆடு மாடுகள் நிறைய வளர்க்குறாங்க, எக்கச்சக்கமாக இருக்குது. இங்கே வந்து எந்த ஆட்டு மாட்டையும் கட்டின மாதிரியே தெரில. எல்லாமே ஃப்ரீடமாக, அதாவது காட்டில் சுற்றுற மாதிரி தான் எல்லாமே சுற்றிட்டுருக்கு. ஆனால் ஈவினிங் ஆனால் அதை பாட்டுன்னு மேய்ஞ்சிட்டு அவங்க வீட்டுக்கு போய்டுன்னு சொல்கிறாங்க. இங்கே எல்லாமே ஃபுல்லாக அதிகமாக நம்ம நாட்டு மாடுகள் தாங்க அதிகமாக இருக்குங்க. நீங்கள் எங்கே வேணால் பாருங்கள், இந்த ஏரியாவில் வாங்க, எக்கச்சக்கமாக எல்லாமே நாட்டு மாடுகள் தான் இருக்குது. எல்லா சைடும் பார்த்திங்கன்னா நாட்டு மாடுகள், ஆடுகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் பைக்கில் வந்தீங்கன்னா நல்லா சூப்பராக பார்த்துட்டு போகலாம். பாருங்கள், இப்போது இங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குங்க. ஒரு பழமை வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அப்புறம் மஞ்சு மாரியம்மன் சொல்லிட்டு ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது. அதுவும் ரொம்ப பழமையான ஃபேமஸான கோயிலுங்க. அப்புறம் காட்டுக்குள்ளே வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது ரொம்ப டீப்பாக காட்டுக்குள்ளே போகணும். ஸோ நம்ம அங்கே எதுவும் போக முடியல. ஸோ நம்ம இங்கே இருக்கிற பிளேஸ் மட்டும் இப்போ பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது குட்டி குட்டி மலைலாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தோன்னா, நம்ம சைனாவில் பார்த்தீங்கன்னா கட்டமாக அங்கங்கே விவசாயம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபுல்லாக அந்த மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் எப்படி ரெடி பண்ணியிருப்பாங்கன்னு தெரில. ஆனால் நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அது மாதிரி இந்த இடம்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குங்க. இது பாருங்கள், நம்ம இது எல்லாமே நம்ம பாரம்பரிய நாட்டு மாடுங்க தாங்க. எல்லா சைடும் நம்ம நாட்டு மாடுங்க தான் பார்க்க முடியும். எங்கே வேணால் பாருங்கள், எல்லா சைடும். இப்போ பாருங்கள், வீடு இப்படி தான் கட்டியிருக்காங்க. அந்த உள்ள வேலி போட்டிருக்காங்க பாருங்கள், நம்ம மூங்கில் வச்சு அழகாக அருமையாக பண்ணியிருக்காங்க. நம்ம ஈவினிங் ஆகிடுச்சிங்க, நம்ம இங்கே வந்து சன்செட் முடிய போகுது. அங்கே என்ன பெரிய மரம் இருக்குங்க. அங்கே என்ன மரம்னு பார்க்கலாம், அதை போயிட்டு பார்த்துட்டு வரலாம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், அங்கே போயிட்டு பார்க்கலாம். இங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. உங்களுக்கு கேமராவில் சின்னதாக தெரியுதா என்னன்னு தெரியல. 1 மினிட் போயிட்டு எப்படி பார்த்துட்டு வந்துடலாம் என்ன தான் இருக்குது அப்படின்னு. வாங்க போகலாம். பாருங்கள், சூப்பரான பிளேஸுங்க இது. 1 days ஆர் 2 days தங்கி நல்லா பார்க்கலாம். நல்ல இடம் தான் எல்லாமே. இந்த சன்செட்டுக்கும் அந்த மரத்துக்கும் பாருங்கள், கண்டிப்பாக இது ஆலமரம் தாங்க. கிட்ட வர தெரியுது, கண்டிப்பாக ஆலமரம் தான். அது ஒரு ஆலமரம். அங்கே பாருங்கள், ஒரு குட்டி கண்ணுக்குட்டி வருது. பெரிய மாடு வருதுங்க. ஐயோ அத்தாடி, இங்கே கொஞ்சம் இல்லைன்னா நம்மளை கொத்திட்ருக்குங்க. அது ஜஸ்ட்டு மிஸ்ஸு, தப்பிச்சிட்டேன். இங்கே பாருங்க, என்ன வேகம் வந்துச்சு தெரியுமா? ஐயோ கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டுங்க. இந்த மரம் ஆலமரம் செல்ல பெரிய மரமாக இருக்கு.
இங்கே இவ்வளோ பெரிய ஆலமரம் வந்து அவங்க தாத்தா பாட்டி காலத்தில் முன்னாடி இருந்து இது இருக்குதுன்றாங்க. பல 100 வருஷங்களாக வந்து இருக்குதுன்றாங்க. ஆனால் எவ்வளோ வருஷம் இது பழமையானதுன்னு தெரில. எக்கச்சக்க பெருசுங்க. நீங்கள் அது கீழேனா குட்டிஸாக தெரிவிங்க. நாங்கள் ஃபோட்டோ எடுத்துருக்கோம். ரொம்ப பெரிய மரம், நல்லா பழமையான மரங்க. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எவ்வளோ ஓல்டேஜ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி கொடுத்தா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு நந்தி சிலை இருக்குது. இது வந்து இங்கே நிலத்துலேயே கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் அங்கேயே ஒரு கோயில் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க மக்கள். இந்த அளவுக்கு மலை ஹைட்டில் வந்து நந்தி சிலை கோயில் இந்த மாதிரி இருக்கிறது பெரிய விஷயங்க. இது அவங்க குடிநீருக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடி. பட் இப்போது தண்ணி ரொம்ப உள்ளே போயிடுச்சு, நீங்களே பார்த்தா தெரியும். ஆனால் மற்ற இடத்துலலாம் நல்லாவே இருக்குங்க, தண்ணி மேலேயே இருக்குது. இந்த ஒரு இடத்துல கொஞ்சம் கிணத்து உள்ளே போயிட்டுருக்கு தண்ணி, அவ்வளோதான். மற்ற இடத்துல நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஓடை ஒன்று வருது, அதை நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதை பாருங்கள், குட்டி குட்டி கணுக்கிட்டிங்க பாருங்கள், என்ன குட்டிங்க தெரியுதுங்களா? அப்படியே அந்த வியூ பாருங்கள். இதெல்லாம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு டைம் வேணும். ஆரினா என்ன நச்சுடுத்து இல்லை அது. ஓ சரி சரி, களி களியா? களிக்கு செய்கிறதுக்கு தண்ணிலாம் மழை வந்தால் தானா? இப்போ எங்கே, இப்போ மழை விழுந்தால்தான் இப்போ கொல்லை பண்ணு பார்த்தா கீழே போடுறேன். மழை வரலன்னா உங்களுக்கு தண்ணி இல்லை? தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை. மழை வந்தால் கேழ்வரகு போடுவீங்க களிக்கு, வேறு எதுவும் இல்லை. உங்களுக்கு எவ்வளோ வயசு ஆகுது? யாருக்கா? உங்களுக்கு 80 ஆகியிருக்குது. இங்கே தான் இருக்கீங்க பிறந்ததுலேருந்து? அப்போல்லாம் கரண்ட் இருந்துச்சுங்களா? நீங்கள் இருக்கும்போதெல்லாம் கரண்ட் இருந்துச்சா இதுக்கு முன்னாடி? இப்போ தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடிலாம் கரண்ட் இல்லை. நைட் ஆகிடவே வெளியே வரலான்னு வந்தோம். இங்கே மின்மினி பூச்சி மாதிரி இருக்குதுன்னு பார்த்தா அது ஒரு பெரிய புழுங்க. அந்த புழுவில் அதிகமான வெளிச்சம் எப்படி தான் வருதுன்னு தெரியல, பாருங்கள். ஆஃப்டர் மார்னிங் இதாங்க, நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டுங்க. அருமையான பிளேஸுங்க சத்தியமாக இந்த மஞ்சு மலை. நீங்கள் ஒரு கேம்ப் ஃபயர் சூப்பராக ரெடி பண்ணலாங்க, சூப்பரான இடம். பின்னாடி கேட்குதா அந்த குருவிங்க சத்தம்? நல்லா இருக்குங்க அந்த குருவிங்க சத்தம், நல்லா கிச்சுன்னு மார்னிங்கில் அந்த வாய்ஸ் கேட்கும்போது உங்களுக்கு அவ்வளோ ஃபீல் வரும். நல்லா பேக்ரவுண்ட் மியூசிக்கில் கேட்டு பாருங்கள். இது எல்லாமே நேச்சராக நடக்கக்கூடிய ஒரு சூப்பரான விஷயம். இப்போ நம்ம தொட்டமஞ்சுன்ற வில்லேஜுக்கு டாப்பில் இருக்கோம். இப்போ மார்னிங் வியூ இது செம்ம அருமையாக ஆனால் ஒரு பிளேஸுங்க சத்தியமாக. ஊட்டி கொடைக்கானல் போனால் கூட இந்த மாதிரி இருக்காது. சச் ஒன்ற பியூட்டிஃபுல் பிளேஸுங்க இது. கண்டிப்பாக ஒரு டைமாவது இந்த ஊருக்கு வந்து பாருங்கள், அருமையான பிளேஸ் எல்லாமே. ஹாலிடேயில் ஒன் டேவாவது வந்து இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்துட்டு போங்க. நீ பெங்களூரில் இருக்கீங்கன்னா நமக்கு பக்கம் தான், ஒகேனக்கல் போகிற ரூட்டு தான். அப்படியே கீழே இருந்து நீங்கள் மேலே வந்தீங்கன்னா ஒரு எட்டு அழகாக பார்த்துட்டு போகலாம். சச் எ ஒண்டர்ஃபுல் பிளேஸ்.
பாருங்கள் அங்கே வீட்டு பக்கத்துலேயே அவங்களுக்கு தேவையான காய்கறிகள் வெஜிடபிள்ஸ் எல்லாமே பண்ணிக்கிறாங்க, வெளியே போக தேவையில்லை. அங்கே பாருங்கள் அந்த காம்பவுண்டுக்குள்ளே இருக்குது, என்ன ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் கொடுக்கும் உங்களுக்கு. இந்த ஓட்டு வீடெல்லாம் பார்க்குறது நம்மளால் இப்போ முடியறதில்ல. இங்கே வந்தீங்கன்னா எல்லாமே பார்க்கலாம். பாருங்கள் அந்த டவுனில் அதிகமாக மரம் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல தான் ஓடை வருது, பெரிய ஓடை ஒன்று வருது. இந்த ஓடை வந்து டைரெக்டாக மலையிலேருந்து வருதாங்க. எப்போவுமே இந்த ஓடையில் தண்ணி வருன்றாங்க. நம்ம வந்து ஏப்ரல் மந்த்து, இதுலேயும் பார்த்திங்கன்னா நல்ல சுத்தமான தண்ணி வந்துட்டு தாங்க இருக்குது. இது மக்கள் எடுத்து யூஸ் பண்ணுறாங்களாம். தனக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இந்த காடு வந்து கொடுக்குதுங்க. நமக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இந்த காடு நம்ம எல்லாமே கொடுக்குது. நம்ம அதுக்கு என்ன கொடுக்குறோம்? எதுவுமே கொடுக்கல. அழிக்காமல் இருந்தால் சரி. ஒரு சின்ன வாழ்க்கை முறையை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு சிம்பிளான லைஃப் ஸ்டைலை இந்த ஏரியா உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். மறக்காமல் வந்து பாருங்கள். ஓகே நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோ இன்னும் வரும். நம்ம மனுஷங்க எவ்வளோ சிம்பிளாக இருக்கிறாங்கன்னு இங்கே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிம்பிள் லைஃப்ங்க. பெருசாக ஒன்றும் சாதிக்கணும்னு இல்லை. கிடைக்கிறத வச்சு இருக்கிறத வச்சு அவங்கவுங்க வாழ்ந்துட்டு இருந்தாலே சந்தோஷம்தான்.